வாங்க இப்ப தேவையான ingredients பார்க்கலாம். 2 cup maida, half cup milk, 3 tablespoon butter, unsalted butter, நல்லா பீட் பண்ண ஒரு large egg, 1 teaspoon salt, dry yeast வாங்கிக்கோங்க. நீங்க எப்பவுமே அதுதான் பெஸ்ட். dry yeast 1 teaspoon, 1 tablespoon sugar. ஓகேங்களா? இப்போ இது எப்படி prepare பண்றது நம்ம பார்க்கலாம் வாங்க. 2 cup maida, next 1 teaspoon dry yeast, 1/2 cup warm milk na இளஞ்சூட்டு பால், 1 large egg நல்லா அதை பீட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் sugar 1 tablespoon, அப்புறம் unsalted butter 3 tablespoon. இது எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 to 8 minutes நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்ல திக் பேட்டரா வரும். கொஞ்சம் தண்ணியா தான் இருக்கும். இது நீங்க கவலைப்பட தேவையில்லை. இது வருதே தண்ணியா தான் வரும். இது இந்த மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. கரெக்டா இதை 1 hour என்ன பண்ணுங்க, அப்படியே மூடி போட்டு ஒரு ஓரமா வச்சிடுங்க. வச்சுட்டு 1 hour கழிச்சு நம்ம பன்னுக்கு தேவையானது ரெடி பண்ணிட்டு ப்ரிப்பேர் பண்ணலாம். நாம வந்து டோ ரெடி பண்ணிருக்கோம். இந்த டோ உள்ள வைக்கிற ஸ்டஃப்டு சிக்கன் ஸ்டஃப்டு ரெடி பண்றோம். 2 ஸ்பூன் ஆயில் ஊத்திட்டு 1 ஸ்பூன் வந்து பட்டர் போட்டிருக்கேன். போட்டு ஒரு லார்ஜ் சைஸ் ஆனியன் போட்டு இதை கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன்லாம் ஆக தேவையில்ல, இந்த கண்ணாடி மாதிரி ஆனா போதும். போட்டோன்னே இதுல நம்ம வந்து கேப்சிகம் போடுறோம். ஒரு பெரிய கேப்சிகம், இது ஒரு பெரிய சைஸ் கேப்சிகம். இதை நம்ம இதுல போட்டுட்டு கேப்சிகம் சும்மா அந்த ஸ்மெல் போற வரைக்கும் நம்ம வதக்கினா போதும். நெக்ஸ்ட் வந்து நம்ம கார்ன், கேப்சிகம் போட்டதுக்கு அப்புறம் கார்ன் போட போறோம். கார்ன் வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்க எவ்வளவு நிறைய யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், கொஞ்சமா யூஸ் பண்ணலாம். நான் வந்து 1 கப் போடுறேன் இன்னைக்கு. அந்த கேப்சிகம் வந்து கேப்சிகம் கார்ன் கொஞ்சம் நல்லா வந்து கொஞ்சம் வேகணும். கிரன்ச்சியா இருக்கிற மாதிரி இருக்கணும், வெந்த மாதிரியே இருக்கணும். சிக்கன்ல வந்து தனியா வந்து நான் வேக வச்சிருக்கேன். லைட்டா உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டு லைட்டா வேக வச்சு வச்சிருக்கேன். இதுல போட்டோம், இதுல நம்ம சால்ட் போறோம், அதனால கொஞ்சம் பார்த்தே போட்டுக்கோங்க. இப்போ சிக்கன் நான் போட்டுட்டோன்னே சிக்கன் கொஞ்சம் லைட்டா இந்த மசாலாவோட கொஞ்சம் பைண்ட் ஆகணும். அப்பதான் வந்து அந்த ஸ்மெல் எல்லாம் போயிடும். நான் முன்னவே சொன்னல சிக்கன்ல வந்து லைட்டா உப்பு போட்டிருக்கேன்னு. திரும்ப நம்ம இந்த மசாலாக்கு நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த சிக்கன் நல்லா கொத்திடுங்க. கொத்துனா அப்பதான் வந்து நல்லா பிரிஞ்சு விட்டு கொத்தி விடுங்க. நல்லா ஃபுல்லா அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம செஞ்சுக்கணும். 1 டீஸ்பூன் மைதா போடுறோம். இதுல மைதா எதுக்குன்னா கொஞ்சம் நம்ம இதுல மில்க் ஆட் பண்ணோம். ஸோ மில்க் ஆட் பண்றதுக்காக மைதா போட்டோம்னா கொஞ்சம் திக்காயிடும். அதுக்காக தான். இப்ப இதுக்கான மசாலா போட போறோம். சில்லி பிளேக்ஸ் 1 டேபிள் ஸ்பூனு, பெப்பர் 1 டீஸ்பூன். இது வந்து சீஸ் பவுடர், அது நான் 3 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். சீஸ் பவுடர் இல்லைன்னா கூட பரவாயில்ல. நீங்க வந்து நம்ம சீஸ் ஏற்கனவே இதுல போட போறோம், இல்லைன்னா பரவாயில்ல. இதை போட்டுக்கோங்க. 3த்தையும் போட்டுட்டு கொரியாண்டர் சும்மா கொஞ்சமா, இப்போ சீஸ் பவுடர் இதுல ஆட் பண்ணிருந்தோம் பாத்தீங்களா, அது வந்து ஆப்ஷனல் தான். நீங்க சேர்க்கணும்னு கூட தேவையில்லை. உங்களுக்கு விருப்பம் தான் சேர்த்துக்கோங்க. இல்ல சேர்க்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா மெக்சிகன் சீசி சீசனிங் சொல்லிட்டு இது விக்குது மார்க்கெட்லயே. நீங்க சூப்பர் மார்க்கெட்ல விற்கும். இது வேணா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. நான் இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவேன். பாப்கார்னுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவேன். சீஸ் பிளேவர் இருக்கும் நல்லா, அதுக்காக தான் நான் இது யூஸ் பண்றேன். இப்போ இதுல மசாலா எல்லாம் போட்டு பிறகு இந்த 1 கப் மில்க்
ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இந்த நம்ம ஊற்றின பால் ஃபுல்லாக சுண்டுனாதான் நமக்கு அந்த உள்ள ஸ்டஃப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி வரும். நல்லா இந்த பால் சுண்டணும். 1 கியூப் பெரிய கியூப் சிக்கன் அது சீஸ் போட்டுக்கலாம். சீஸ் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அது கொஞ்சம் மெல்ட் ஆகும். மெல்ட் ஆகிட்டு இது மெல்ட் ஆயிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிட்டு இதை ஃபுல்லாக கூல் பண்ணிடலாம். கூல் பண்ணாதான் நம்ம பண்ணுக்குள்ளே வைக்கும் போது சூடாக வைக்கக்கூடாது. சூடாக வச்சா மாவு ஒரு மாதிரி தண்ணி மாதிரி வெளியே வந்துடும். நம்ம ஃபுல்லாக கூல் பண்ணிடலாம். இதை ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு டோ ரெடி பண்ணி வச்சோம். அந்த டோ தான் இது. ஃபர்ஸ்டோட இப்போ பாருங்க ஃபுல்லாக ரைஸ் ஆயிட்டு இருக்கு. இப்போ இந்த டோலேருந்து கொஞ்சமாக எடுத்து ஓகேவா, அப்போதான் நம்மளுக்கு அந்த ரோல் வரும். ஃபுல்லாக இது பண்ணிட்டு மாவு போட்டுட்டு இதை ஓவல் ஷேப்புக்கு நம்ம தட்டிக்கணும். இப்போ நம்ம வந்து ரொம்ப தின்னா வந்து இந்த மாவை திரட்டி வச்சுட்டோமா, இதில் வந்து நம்ம கொஞ்சோண்டு நம்ம ஃபில் பண்ணி வச்சிருந்த நம்ம மாவு ஃபுல்லாக திரட்டி வச்சுட்டோமா. இப்போ இதுக்காக மசாலா ரெடி பண்ணிருக்கோம். அந்த மசாலா இதில் கொஞ்சம் வச்சிடலாம். கொஞ்சம் மசாலா, கொஞ்சம் சீஸ். இந்த மொசரல்லா சீஸ் இது, அது வந்து சூப்பராக இருக்கும். சீஸு ஃபஸ்ட்டு வந்து இப்படி ஒரு மடிப்பு, அப்புறம் இப்படி ஒரு மடிப்பு, இப்படி ஒரு மடிப்பு மடிச்சுட்டு ஃபுல்லாக மடிச்சுட்டு அப்படியே ரோல் பண்ணிடணும். ஃபுல்லாக ரோல் பண்ணிவிட்டு இந்த பேக்கிங் ட்ரேல நான் முன்னாவே வந்து பட்டர் தடவி வச்சுருக்கேன். அந்த பேக்கிங் ட்ரேல இப்படி வச்சிடணும். இது மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சிடணும். இதே மாதிரி மிச்சம் இருக்கிற மாவு எல்லாமே வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். அதே மாதிரி ரெடி பண்ணி பேக் பண்ணுற டைமிங் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதே மாதிரி ஃபில் பண்ணலாம். இதையும் அதே மாதிரி 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ வந்து டைமர் செட் பண்ண போகிறோம். 180 வச்சுட்டு டைமு போத் எலமெண்ட்ஸில் வச்சுட்டு 10 மினிட்ஸ் வந்து நம்ம ப்ரீ ஹீட் பண்ணிடலாம். ப்ரீ ஹீட் பண்ணிட்டுக்குள்ள நம்ம ரெடி பண்ணி ப்ரீ ஹீட் பண்ணிடலாம். 10 மினிட்ஸ் அதை நம்ம ப்ரீ ஹீட் பண்ணிட்டோம். இப்போ நல்லா வந்து முட்டையை வந்து பீட் பண்ணி வச்சுட்டு மேலே தடவிடலாம். நல்லா சுற்றி தடவிடலாம். அப்போ தான் அந்த மேலே வந்து முட்டை எதுக்கு நம்ம தடவுறோன்னா மேலே ப்ரௌன் கலரில் வரும். ஸோ அதுக்காக தான் இதை நம்ம தடவுறோம். எல்லாத்துலேயும் தடவிடலாம். இப்போ நம்ம எல்லாத்துலேயும் தடவிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து இது மேலே வந்து எள்ளு போட போகிறோம். சும்மா அது வந்து இதுக்கு தான் எள்ளு கொஞ்சம் போட்டுக்கலாம். எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எள்ளு போட்டுக்கலாம். இது ப்ரீ ஹீட் ஆயிடுச்சு 10 மினிட்ஸு. நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு இதை வந்து உள்ளே ப்ளேஸ் பண்ணிடலாம். டுவெண்ட்டி 30 மினிட்ஸ் வைக்கிறோம். 30 மினிட்ஸ் நான் வச்சுக்கிறேன். 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் இது பேக் ஆகும். 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் எப்படி வந்திருக்குன்னு. இப்போ இது பேக் ஆயிடுச்சு. வெளியே எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சீஸி சிக்கன் ரோல் ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஓ, சூடாக தான் இருக்கு.
சூப்பராக இருக்குல்ல. இதோட மெஷர்மெண்ட்டு அளவெல்லாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் எப்படி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க. ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.